உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இன்றைக்கு தமிழனின் பிறந்த நாள். ஆம், நீலகண்ட தமிழன் என்று அனைவராலும் அழைக்கப்படக்கூடிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் அவர்களுடைய பிறந்த நாள். வாழி நீடூழி பல்லாண்டு. இளம் வயதிலேயே இவர் இந்தி போராட்டங்களிலே கலந்து கொண்டு தமிழ் தழைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அரும்பாடுபட்டவர். இன்றைக்கு கூட உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களை ஒன்றிணைத்து சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா என்ற அமைப்பை உருவாக்கி நாளும் தமிழன்னைக்கு பல்வேறு இலக்கியங்களை படைத்து வரக்கூடிய தமிழன். தமிழன் என்பதிலே தனக்கொரு திமிரும் பெருமையும் உண்டு என்று இருமாந்து போகும் அன்பர் இந்த தமிழன் அவர்கள். பல்வேறு இலக்கிய நூல்களை படைத்ததுடன் மற்றவர்களையும் தமிழுக்கு நூல் படைக்க அழைப்பவர். அன்பு கொண்ட குடும்ப தலைவனிவர். வள்ளுவனின் தொண்டனிவர். சிறந்த பேராண்மை மிக்க தமிழனிவர். போர்வாள் தாங்கும் பேராண்மை, போற்றியும் காக்கும் பேராண்மை, மேதினி ஆளும் பேராண்மை, மெல்லினம் தாங்கும் பேராண்மை, பிறனில் விழையா பேராண்மை, அறவழி கொடை தரும் பேராண்மை, அன்பில் அடங்கலும் பேராண்மை, தமிழை காத்தலும் பேராண்மை, தமிழன் என்பதே பேராண்மை, தமிழை காத்தலும் பேராண்மை, தமிழன் என்பதே பேராண்மை. இந்த தமிழன் பல்லாண்டு வாழி என்று அனைவரின் சார்பாக வாழ்த்துவது அன்பு சகோதரி ஈரோடு திருமதி இரா இராஜாமணி. நன்றியுடன். வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் சாதனை சிகரம் தமிழ் மாமணி. இதுபோன்று இன்னும் பல்வேறு பட்டங்களுக்கு விருதுகளுக்கு சொந்தக்காரர். அமைதியாக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஆரவாரம் இல்லாமல் தமிழ் வளர்க்கும் எளிய கவிஞர். இவரை பிறந்த நாளில் பாடல் மூலம் வாழ்த்துகிறேன். சகோதரருக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழி நலம் சூழ ஆழிபோல் பரந்த உள்ளம், அழியாது தமிழ் காக்க நாழியும் பாடுபடும், பழிச்சொல் இல்லா பண்பு, இழிச்சொல் பேசா நாவன்மை, கழிக்கையலா திறமை, எழில் நிறைந்த குடும்பம், வழிகாட்டும் கலங்கரை விளக்கு, வாழி வாழி பல்லாண்டு என வாழ்த்தும் சகோதரி ராவிஜியா. ஒரு பாடல் மூலமும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழி நலம் சூழ என்று வாழ்த்துகிறோம் வாழ்க. வருடம் ஒரு நாள் வருகின்ற திருநாள், வாழ்வில் ஒரு முறை வரவே, வாழி நலம் சூழ என்று வாழ்த்துகிறோம் வாழ்க. நினைத்தவை எல்லாம் நடக்கட்டும் என்றும், கேட்பவை எல்லாம் கிடைக்கட்டும், நினைப்பவை எல்லாம் நடக்கட்டும் என்றும், கேட்பவை எல்லாம் கிடைக்கட்டும், தொட்டவை எல்லாம் துலங்கட்டும், உன்னை சுற்றமும் ஊரும் புகழட்டும், தொட்டவை எல்லாம் துலங்கட்டும், உன்னை சுற்றமும் ஊரும் புகழட்டும், வாழி நலம் சூழ என்றே வாழ்த்துகிறோம் வாழ்க. வருடம் ஒரு நாள் வருகின்ற திருநாள், வாழ்வில் ஒரு முறை வரவே, வாழி நலம் சூழ தமிழ் வளர்க்க, வாழி நலம் சூழ. நன்றி, வணக்கம்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் சங்கத்தமிழ் இலக்கிய பூந்தோட்டக்காரர் விதை விதைத்து மொட்டுகள் முதல் மலர்களாக விருட்சமாக வளர்ந்து தமிழ் மணம் பரப்பும் பூங்காவை உருவாக்கியவர். சங்கத்தமிழ் காவலன், பட்டம் விரும்பா பாவலன், வந்தாரை வாழ வைக்கும் தமிழன், ராஜலட்சுமி அன்னையின் ராஜகுமாரன், வேணுகோபால் ஐயாவின் வேணுகோபன் குமரன், மல்லிகா அம்மாவின் மல்லிகை மணாளன், கண்டங்களைத் தாண்டி நீண்ட தமிழ் சேவை புரியும் நீலகண்டன், நடப்பதற்கு புதிய இலக்கிய பாதையை வகுத்து கொடுத்து தந்தையானார், அன்பை காட்டி தாயுமானார், திறமைகளுக்கு விருதுகளை அள்ளி வழங்கி தனக்கென விருதுகளை விரும்பா வித்தகர். இல்லப்பூங்காவில் இருமகள்கள், இலக்கிய பூங்காவிலோ பல மகள்கள். அதில் 1000ல் ஒருத்தியாக செல்ல மகளாக கொடுத்து வைத்தவள் நான். என்னுள் இருந்த தமிழை உலகிற்கு கொண்டு வந்தவர், குடத்திலிட்ட விளக்காயிருந்த என்னை குன்றில் வைத்த விளக்காக ஒளிபரச் செய்தவர். இன்னும் 100 ஆண்டுகள் உடல் நலத்தோடும் மனநலத்தோடும் தமிழோடு பயணிக்க வேண்டும் என்று மனமார்ந்த இனிய அகவை தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். நீலகண்ட தமிழன் ஐயா, உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை கூறி விடை பெறுபவர் உங்கள் செல்ல மகள் சிவகாமி சண்முக சுந்தரம். நன்றி.